Hello friends, welcome to Big Datapedia. In the tutorial, Apache Spark interview questions will be answered. First, we will see lineage graph and DAG in the video. So, in the video, we will see. In the question, we will answer the question. Fault tolerance in Apache Spark will work. So, a job in Spark cluster submit the driver program first initiate. With respect to Spark context based panni appuram driver program ella transformation details me nama DAG ku lineage graph ku transfer pannuvanga from DAG and lineage graph adu proper line panni across nammude ethana workers irukangalo and worker note full ah me split panni viduvanga inda workers nga enna pannuvanga na avangalukulla executors irupanga executor ku task ah split panni koduthu and process ah mudichi result ah resend pannuvanga final hour result cash money driver program yaar namak request pannaangalo avangalukku forward pannuvaanga idhu dhaan normal ah irukkira pipeline sari ipo namba adha white paper oda compare pannalam so indha white paper pathinga na Mantak Zakaria avum avangaloda team um release pannadhu indha white paper base panni dhaan rdt transformations first avanga invoke pannaanga so indha white paper la avanga enna mention pannirukanga lineage graph and dag pathi abingiradha konja detail ah namu paakalam. According to the white paper, avanga lineage graph appadina enna solirukanga pathinga RDTs provide an interface based on coarse grained transformation that apply the same operation to many data items. This allows them to efficiently provide fault tolerance by logging the transformation used to build a data set, its lineage, rather than the actual data. If a partition of an RDT is lost, the RDT has enough information about how it was derived from other RDTs to recompute just the partitions. Thus, lost data can be recovered often quite quickly without requiring costly replications. Previous statements like points la derive panni naanga sila points ah convert pannirukom adu enna na lineage graph ingiradhu reconstruct the partition data from its log adhaavadhu actual data la irundhu edukama log la erkana save pannirukka information ah base panni lineage graph generate aagum. Each RDT have separate lineage log. Over RDT separate and the lineage or logs which are come. If our RDT failure aayiduchuna anga the recall pannite reconstruct pannikum. Lineage will help only fault tolerance happen on any RDT. எந்த RDT லயாவது lineage எப்ப sorry failures எப்ப நடக்குதோ அந்த டைம்ல வந்து lineage graph வந்து generate பண்ணி மறுபடியும் அந்த RDT ஐ construct பண்ணி கொடுக்கும். So DAG first create ஆகும் lineage first create ஆகும் பாத்தீங்கன்னா lineage தான் create ஆகும் அதுக்கு அப்புறம் தான் DAG ஆ ஜெனரேட் பண்ணுது சரி அப்ப lineage graphனா என்ன எப்படி வர்க் ஆகும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு இப்ப DAG அப்படினா என்னன்னு நாம பார்க்கலாம் சோ அதே ஒயிட் பேப்பர்ல பேஜ் நம்பர் 7 ல DAG அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு மெஷர்மென்ட் கொடுத்திருக்காங்க சோ whenever a user runs an action on an RDT the scheduler examines that RDT's lineage graph to build a DAG of stages to execute as illustrated in figure 5 each stage contains as many pipeline transformations with narrow dependencies as possible the boundaries of the stages are shuffle operations required for the wide dependencies or any already computed partitions that can short circuit the computation of a parent RDT the scheduler then launches task to compute missing partitions from each stage until it has computed the target RDT. DAG நம்ம அந்த பைப்லைன் ஃபுல்லாமே ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம் இங்க பாத்தீங்கன்னா ஒரு லிஸ்டை நான் RDT ஆ கன்வெர்ட் பண்றேன் அந்த RDT மேல சில ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அப்ளை பண்றேன் லைக் யூனியன் ஃபில்டர் மேப் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா கடைசியா நான் ஒரு ஆக்ஷன் அப்ளை பண்ண போறேன் ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா அந்த மேப் அண்ட் அவுட்புட்ல ரெடியூஸ் பை கீ அப்ளை பண்ணி அவுட்புட் தனியாக எடுக்கிறேன் செகண்ட் ஆக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்டிங்க்ட் வேல்யூவில் ரெடியூஸ் பை கீ அப்ளை பண்ணி நான் கலெக்ட் பண்ணுறேன் ஸோ ரெண்டுத்துக்கான அவுட்புட் நான் இங்கே காட்டிட்டேன் இதோட டாக் பைப்லைன் யூஐயில் எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு ரெண்டு ஜாப் ஐடி கிரியேட் ஆகிருக்கு ஜாப் ஐடி 0 பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்ஷன் 1 ஜாப் ஐடி 1 பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் 2 இதை கொஞ்சம் டீட்டெயிலாக ட்ரில் டவுன் பண்ணி இதில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் ஜாப் ஐடி 0 அதாவது ஆக்ஷன் 1 எந்த மாதிரி பைப்லைன் டாக் விஷுவல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா ஜஸ்ட் அந்த பேரலைஸ் டேட்டா வந்து யூனியன் பண்ணி அப்புறம் பார்ட்டிஷன்ஸ் ஒன் மேப் அப்ளை பண்ணி நமக்கு அவுட்புட் கொண்டு வருது இதை ரெண்டு ஸ்டேஜஸாக கிரியேட் பண்ணியிருக்கு ரிடியூஸ் பை கீ அண்ட் தென் கலெக்ட் வேல்யூஸ் இதை பேஸ் பண்ணியிருக்கிற டேகை நம்ம பார்த்துட்டோம்
இப்போ இதே மாதிரி இருக்கிற ஜாப் 1 அதாவது ஆக்ஷன் 2 ஓட டீடைல்ஸ் நம்ம எப்படிங்கறத செக் பண்ணலாம் சோ ஆக்ஷன் 2 அதாவது ஜாப் ஐடி 1 ஓட டாக் விஷுவல்ஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு ஸ்டேजेस 2 3 4 கம்பைன்ல டிஸ்டிங்க் வேல்யூட ரெடியூஸ் பை கீயோட அவுட்புட்டை இங்க கம்பைன் பண்ணி கொண்டு வருது ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் பாஸ் பண்ணும்போதும் டேக் வந்து ஒரு பைப்லைன் கிரியேட் பண்ணுது செப்பரேட் செப்பரேட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கு ஸோ ப்ரீவியஸ் எக்ஸாம்பிள்லேருந்து டேக் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இப்போ இதில் இருக்கிற சில ஃபீச்சர்ஸை நம்ம ஸ்டெப்ஸ் சில பாயிண்ட்ஸ் மூலமாக பார்க்கலாம் டேக் ஹேஸ் பில்ட் பை லினேஜ் கிராஃப் டு மேக் எ செயின் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆன் எவ்ரி ஆக்ஷன் ஸோ டேகை டிசைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லீனேஜ் கிராஃப் மூலமாக தான் டிசைன் பண்ணோம் அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் தனியாக வந்து விஷுவல் பைப்லைனை க்ரியேட் பண்ணுது பேஸ்ட் ஆன் த டேக் ஃப்ளோ ஆல் த டாஸ்க் ஹேஸ் பீன் அரேஞ்ச் அண்ட் எக்ஸிக்யூட்டட் டேகோட ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுமே வந்து டாஸ்க்கில் அசைன் பண்ணி ஒன் பை ஒன்னாக ரன் பண்ண ஆரம்பிக்கும் திஸ் லாஜிக்கல் டேக் இஸ் கன்வெர்ட்டட் இன்டு ஃபிசிக்கல் எக்ஸிக்யூஷன் பிளான் வயா டேக் ஷெட்யூலர் ஸோ ஃபஸ்ட்டு டேக் டிசைன் பண்ணும்போது லாஜிக்கல் பிளான் டிசைனிங் தான் ரெடி பண்ணி வைக்கும் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதாவது லேசிலேருந்து ஆக்ஷன்ஸ் கால் பண்ணும்போது அந்த பிளான் ஃபுல்லாமே வந்து ஃபிசிக்கலாக கன்வெர்ட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்குது டேக் ஹேஸ் ஒன்லி டிசைட் டு ஸ்கிப் த டாஸ்க் பேஸ்ட் ஆன் த லேசி அண்ட் ஜாப் ஆப்டிமைசேஷன்ஸ் ஸோ டேக் மட்டும்தான் கன்ஃபார்ம் பண்ணும் இது ஆல்ரெடி எக்ஸிக்யூட் பண்ண டாஸ்க்காக இல்லை இது கேஷ் பண்ண டாஸ்க் இன்ஃபர்மேஷனாக அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து டிசைன் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜாப் ஆப்டிமைஸ் பண்ணி அந்த பைப்லைனை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கும் ஸோ இப்போ நமக்கு லீனேஜ் கிராஃபும் டேகும் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம டிஃப்ரென்சஸோட பார்த்துட்டோம் நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இருக்கிற இன்டர்வியூ க்வெஷ்சன்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் தேங்க்ஸ் டு வாட்சிங் அவர் வீடியோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ப்ரொவைட் யுவர் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸ் தேங்க்யூ